யானைகளோட அமேசிங் ஃபேக்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். நிலத்தில் வாழ்றதுலேயே பெரிய உயிரினம் யானைகள் தான். யானைகளில் பொதுவாக ஆசிய யானைகள் ஆப்பிரிக்க யானைகள்னு ரெண்டாக பிரிப்பாங்க. இதில் ஆப்பிரிக்க யானைகளை விட ஆசிய யானைகள் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஆப்பிரிக்க யானைகளுக்கு சிறிய தலையும் பெரிய காதுகளும், ஆசிய யானைகளுக்கு பெரிய தலையும் சின்ன காதுகளும் அமைஞ்சிருக்கும். ஆப்பிரிக்க யானைகளுக்கு ஆண் யானை பெண் யானை ரெண்டுக்கும் தந்தை அமைஞ்சிருக்கும். ஆனால் ஆசிய யானைகளில் ஆண் யானைகளுக்கு மட்டும்தான் தந்தை இருக்கும். ஆசிய யானைகள் 6 டன் எடையும், ஆப்பிரிக்க யானைகள் 8 டன் எடையும் இருக்கும். விலங்குகளில் அதிக ஞாபக சக்தி கொண்டது யானைகள் தான். இதோட கர்ப்பகாலம் யானைகளுக்கு தான் அதிகம். 22 மாதங்கள் யானையோட கர்ப்பகாலம். யானைகளோட தும்பிக்கையில் 1,50,000 தசைகள் இருக்கு. யானைகள் அதிகபட்சமாக 80 வருடங்கள் வரைக்கும் உயிர் வாழும்.